இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. வணக்கம் சார். வணக்கம். வாங்க சேட்டு. என்ன எல்லாரும் முன்னாடியே வந்துட்டீங்களா? இல்ல இப்பதான் வந்தோம். அப்புறம் இவங்க தான் என் ஒய்ஃப் சந்திரா. வணக்கம். சேட்டு, இப்ப இவருக்கு தான் 50 கோடி பணம் கொடுக்கணும். பணம் கொண்டு வந்திருக்கீங்கல்ல? பணம் கார்ல இருக்கிறவர்கிட்ட இருக்கு. பணம் கார்ல இருக்கிறவர்கிட்டயா? அப்ப சேட்டு, பணம் உங்களோடது இல்லையா? எனக்கு மேல ஒரு பாஸ் இருக்காரு, அவரு தான் பணத்தை கொடுப்பாரு. என்னது, உங்களுக்கு மேல ஒரு பாஸ் இருக்காரா? ஆமா, நீங்க கேட்ட அமௌண்ட் பெருசு இல்ல, அதான் எங்க பாஸை நேர்ல வந்திருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு பணத்தை கொடுப்பாரு. என்னங்க இப்படி மாத்தி மாத்தி பேசினா என்ன அர்த்தம்? பணம் கிடைக்குமா கிடைக்காதா சொல்லுங்க, இல்ல கிளம்புறேன் நானு. சேட்டு, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதான் இவர் பாஸ் வந்திருக்காருன்னு சொல்றாருல, பணம் கிடைச்சிரும். கொஞ்சம் அவசரப்படாதீங்க. ஆமா சேட்டு, கடைசி நேரத்துல காரியத்தை கெடுத்துறாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதான் ஒரு பாஸ் வர்றாருல்ல, பணம் வந்துரும் சேட்டு. என்னமோ உங்க டீலிங்கே சரியில்லை. சேட்டு, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதான் இவர் பாஸ் வந்திருக்காருன்னு சொல்றாருல்ல, பணம் கிடைச்சிரும். கொஞ்சம் அவசரப்படாதீங்க. ஆமா சேட்டு, கடைசி நேரத்துல காரியத்தை கெடுத்துறாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதான் ஒரு பாஸ் வர்றாருல்ல, பணம் வந்துரும் சேட்டு. என்னமோ உங்க டீலிங்கே சரியில்லை. சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பணத்தை வாங்கிட்டு ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிடலாம். ஆமா, உங்களுக்கு மேல ஒரு பாஸ் இருக்கிறத நீங்க சொல்லவே இல்லையே. ஆமா, அவர் சாதாரண ஆள் கிடையாது. சென்னையிலே ஒரு பெரிய புள்ளி. அவர் நிறைய பிசினஸ் பண்றாரு. அவர் உங்களுக்காக இங்க வரேன்னு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது நீங்க செஞ்ச பாக்கியம் தான் சொல்லணும். அவனே, இவன் சொல்றத பார்த்தா வர்றவன் பணத்திலேயே புரள்றவன் போல தெரியுது. பேசாம இந்த ஆள் கிட்ட பணத்தை கேட்டது பதிலாக அந்த ஆள் கிட்டே கேட்டுக்கலாம் பாட்டுருக்கு. அதுக்கு அந்த ஆள நமக்கு தெரியாதே. ஆமாமா, நீ சொல்றது சரிதான். சரி, நான் என் பாஸை அழைச்சிட்டு வரேன். சரி சரி. ஒரு நிமிஷம் ஏங்க, நாம போய் அவர் கார் கதவை திறக்கலாம். அப்பதான் அவருக்கு நம்ம மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். நீ சொல்றது சரிதான். சரி, வா போலாம். வாங்க. வா சேட்டு.